வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்ன கேட்டிங்கன்னா மஹேந்திரா 605DI அர்ஜுன் நோவோ டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ், ரொட்டாவேட்டர், ஜேசிபி, ட்ரெய்லர் சேல்ஸுக்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. மஹேந்திரா 605DI அர்ஜுன் டிராக்டர் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா வெறும் 2000 சில்லற ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. மீட்டரை வந்து டிஸ்பிளே பண்ணுற மீட்டரே பார்த்துக்குங்க. டயர் வந்து 4 டயருமே ஒரு அரை பட்டன் இருக்குங்க. 4 டயருமே அரை டயர் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்துக்குங்க, டிஸ்பிளே பண்ணுறேங்க. 2000 சில்லற ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்கு. ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க வண்டி இருக்குது. ஈரோட்டில் தாங்க இந்த வண்டி இருக்குது. ரொம்ப தெளிவான வண்டி. சேர் ஓடலிங்க, வெறும் வாழை மரம் மட்டும்தாங்க ஓடி இருக்கு. இந்த வண்டியோட ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா கிரிப்பர் கியர் ஆப்ஷன் இருக்குதுங்க. வண்டி வந்து கிரிப்பர் கியர் ஆப்ஷன் இருக்கிறனால வாழை மரம் ஓட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி வச்சுருந்தவர் வந்து வாழை மரம் மட்டும்தாங்க ஓடி இருக்காங்க. அதனால் வண்டியில் எந்த ஒரு அடிபுடி எதுவுமே கிடையாதுங்க. இந்த வண்டியில் இருக்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஊக்கு பெட் மட்டும்தாங்க அவைலபிளாக. வண்டியோட ஹவர் பார்த்தீங்கன்னா 2800 ஹவர் ஓடி இருக்குங்க. 2800 ஹவர் ஓடி இருக்கு. 4 டயரும் அரை டயருங்க. ஒரே ஓனரு. சேரு எதுவுமே ஓட கிடையாதுங்க. ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே அப்படியே ஷோரூம் பீஸில் இருக்குங்க. வண்டி புது வண்டி மாதிரியே இருக்குங்க. தேவை இருக்கிறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துங்க. இதில் கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இருக்கிறனால வாழை மரம் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி நல்லா இருக்குங்க. இந்த வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா 57 ஹெச்பி வருங்க. ஹெச்பி வந்து 57 ஹெச்பிங்க. டபுள் கிளச்சு, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, கிரிப்பர் கியரு, ஃபுல் ஆப்ஷனல் வண்டிங்க. தேவை இருக்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,60,000 கேட்குறாருங்க. 5,60,60,000 கேட்குறாரு வண்டி ஓனரு. நேரில் போய் பேசும்போது ஒரு 5,30,000 அந்த ரேஞ்சில் ஃபைனல் ரேட்டாக கொடுத்துருவாருங்க. ஃபைனல் ரேட் 5,30 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாரு. தேவை இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவிலே இருக்குங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஆல் டீட்டெயில்ஸ் வீடியோவிலே இருக்கும். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேவை இருக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திங்க. ரொம்ப தெளிவான வண்டி. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.